ஏஜே லேண்ட்ஸ்கோப் உங்கள் மோசஸ் பேசுகிறேன். சூளைமேடு நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் நியர்பை சௌராஷ்டிரா நகரில் 2 கிரவுண்டு சேலுக்கு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 crores. ஃபுல் ஒயிட் கேட்குறாங்க. ஒரு கிரவுண்டு ஒன்று வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6 crores. சூளைமேடு ஏரியா சௌராஷ்டிரா நகரில் ஒரு 2 கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு ஒன்று 2200 ஸ்கொயர் ஃபீட் ஒன்று இருக்குது. 5 crores. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். எல்லாம் 30 feet ரோட்டில் நார்த் பேசிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். நெல்சன் மாணிக் ரோடு ஜஸ்ட் 2 minutes 3 minutes வாக்கிங் டிஸ்டன்ஸில் இருக்குது. தேங்க்யூ.